தண்ணியில ராக்கெட் வேகத்துல போற படகோட நுனியில ஒத்தையில நின்னு இந்த பையன் ஏன் டான்ஸ் ஆடுறான்னு என்று தெரியுமா? இதுக்கு பின்னால ஒரு காரணம் இருக்கு. இது இந்தோனேஷியாவோட செம்ம ஃபேமஸான பாகுஜால் ஒரு திருவிழா. இங்க வேகம் மட்டும் போதாது, அந்தரத்துல ஆடுற தைரியமும் வேணும். இந்த ரேஸ்ல எல்லாருடைய கண்ணும் படகோட முனையில நிக்கிற இந்த டான்ஸ் ஆடுறவர் மேலதான் இருக்கும். இவர் ஏன் இப்படி பண்றாருன்னு கேக்குறீங்களா? இது சும்மா சீன் போடுறதுக்காக இல்ல. சூறாவளி வேகத்துல துடுப்பு போடுற அந்த 60 பேருக்கு ஒரு வைஃப் கொடுக்கவும் படகோட தாளம் தப்பாம இருக்கவும் தான் இந்த ஆட்டம். இவரோட ஒவ்வொரு அசைவும் அந்த டீமுக்கு ஒரு எனர்ஜி பூஸ்டர். நிஜமா சொல்ல போனா இந்த டான்ஸ் இல்லாம இந்த திருவிழாவே களகட்டாது. இது அந்த மக்களோட கலாச்சாரம் மட்டும் இல்ல, அவங்களோட டீம் ஒர்க்குக்கு கிடைச்ச பெரிய அடையாளம். இவங்களோட இந்த திறமையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க.